ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள பதிவு பற்றி பார்க்க போகிறோம். என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா டாக் ஹெல்த் கேர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காச்சும் இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பெட் கிளினிக்கு போகிறதுக்கு வழி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வளாகலேருந்து வரவங்களுக்காக தான் இங்கேருந்து காமிக்கிறேன். இப்போ ராணிப்பேட்டை இந்த பக்கம் ஏரியாலேருந்து வரவங்களுக்கு ரவுண்டானலேருந்து பார்த்துக்கலாம். இப்போ விசி மோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் வரும். இப்போ இங்கே அப்படி நீங்கள் கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இங்கே வந்து அண்ணா சாலை இருக்கும். இதுதான் ரவுண்டானா. லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா ஆற்காடு ராணிப்பேட்டை பைபாஸ் போகலாம். ரைட் சைடு போனீங்கன்னா ராணிப்பேட்டை போகலாம். நீங்கள் வந்து வளாகலேருந்து வரங்களா இருந்தால் இங்கே அண்ணா சாலையிலேருந்து நீங்கள் லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா 1/2 கிலோமீட்டர் தான் பெட் கிளினிக் வந்துடும். இப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருந்தால் போதும், கிட்ட தான். ஒரே ரோடு தான், எங்கேயும் நீங்கள் திரும்ப வேண்டியதில்லை. நேராக நீங்கள் இந்த பைபாஸ் தான். இது பார்த்திங்கன்னா ஆற்காடு வேலூர் போகிற பைபாஸ் இது. இப்போ நம்ம பெட் கிளினிக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ இருக்குது பார்த்திங்களா, இதுதான் லெஃப்ட் சைடு. இங்கே பார்த்தீங்கன்னா வெங்கட் பாபா கேஸ் ஏஜென்சி காம்ப்ளெக்ஸ் இது தான். இங்கே வந்தீங்கன்னா பெட் கிளினிக்கு வந்துடலாம். வாங்க ஆஸ்பத்திரி உள்ளே போகலாம். இப்போ நம்ம ஈவினிங் டைம் வந்திருக்கோம் பெட் கிளினிக்கு. தினமும் பார்த்திங்கன்னா மாலை 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இரவு 10 மணி வரைக்கும் பெட் கிளினிக் இருக்குது. நீங்கள் 6 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டாக்குக்கு எதனா வைத்தியம் பார்க்க தந்தால் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா புதிய டாக் உள்ளே இருக்குது. நீங்கள் புதுசாக டாக் வாங்கினா கூட இங்கே வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குங்க. ராணிப்பேட்டில் இருக்கிறவங்க தான் வரணும்னு இல்லை, எங்கே இருந்தாலும் டாக்டருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா சார் வந்து ஆலோசனை கொடுக்குறாரு. இப்போ நம்ம கிளினிக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளினிக்குள்ளே டாக்கு தேவையான அனைத்து மருந்துகளும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்குக்கு தேவைப்படும் பொருட்கள் எல்லாமே இங்கேயே இருக்குது. இதெல்லாம் மொத்தமே பார்த்திங்கன்னா டாக் தேவைப்படுற பொருட்கள் எல்லாமே இங்கேயே இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் இங்கேயே வாங்கிக்கலாம். சார் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. நிறைய பேர் வந்து இங்கே டாக் இட்டுன்னு வந்து பார்த்துக்குறாங்க. நானும் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து இங்கே இந்த கிளினிக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால தான் நான் நண்பர்களுக்கு இந்த பதிவில் ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்டேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு யாராவது தேவைப்பட்டால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க மட்டும் வரதில்லை, வெளியூர்லேருந்து கூட இங்கே சார்கிட்ட அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கின்னு வந்து ட்ரீட்மெண்ட்டு அவங்களுடைய செல்லப்பிராணிக்கு வந்து பார்த்துக்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிளினிக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டாக்டர் வந்துடுவார். டாக்டர் வந்தோடனே நம்ம டாக்டரை சந்திக்கலாம். வாங்க. டாக்டர் ஆர் கிஷோர்குமார் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டாக்குக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. மோஷன் ஆளே வீக்காக தான் இப்படி ஸ்ட்ரெச் ஆகும். பிடிச்சிக்க நல்லா பிடிச்சிங்களா? தெரியுமா?
யானைக்கு மலை தெரியுதா கலந்து அனுப்புதா ஏய் தந்து ஏய் ஒண்ணு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.